சரி, இன்னைக்கு ஜெபம் பண்ணுவோம். எனக்கு மாண்டவராக இருக்கிற சர்வவல்லமையுள்ள கர்த்தாவே, உங்களுக்கு அனுப்பி ஸ்தோத்திரம். இந்த அருமையான இந்த காலையில் இந்த சிறு கூட்டத்தை நீங்கள் ஆசீர்வதிச்சு கொடுங்கப்பா. வேதத்தில் உள்ள அதிசயங்களை காணத்தக்க என் கண்களை திறந்துருங்க ராஜா. இரவும் பகலும் வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான்னு சொல்லியிருக்கீங்க. ஏசப்பா, நாங்கள் பிள்ளைங்க தியானிச்சு இந்த சத்தியத்தை ஷேர் பண்ணுறாங்கப்பா. இந்த சத்தியம் நிறைய பேருக்கு ஆசீர்வாதமாக இருக்கத்தக்க நீங்கள் இதை ஆசீர்வதிச்சு கொடுங்கப்பா. நல்ல நிலத்தில் விழுந்த விதையாக இது நல்ல விதையாக இருக்கத்தக்க நீர்தாமே ஒவ்வொரு வார்த்தையிலையும் இப்படி பிரச்சனை இருக்கட்டுப்பா. பரிசுத்தாவியானவர் எங்களுக்கு கூட கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரப்பா. பரிசுத்தாவியானவர் வரும்பொழுது பலனடைந்து இதையெல்லாம் எரிசலேமிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் சாட்சிகளாக இருப்பீங்கன்னு சொன்னீங்களே ராஜா. நீங்கள் சாட்சியாக உபயோகப்படுத்துங்கப்பா. எங்களுக்கு ஒன்றுமே இல்லையா, பலன் இல்லை, உடைய பலத்தாலே இடக்கட்டுங்க. அன்பினாண்டவர் அருமரட்சி இயேசுராஜாவின் பாதம் பணிந்து மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். இன்னைக்கு நம்ம படிக்கிறதுக்காக தெரிந்து கொண்டது என்னாகமம் 12வது அதிகாரம். இந்த என்னாகமம் 12வது அதிகாரத்தில் நம்ம நிறைய பாடங்களை படிச்சுக்கலாம். கடவுள் நிறைய வச்சுருக்காங்க. இதில் கடவுளோட குணாதிசயத்தை பற்றி நம்ம அறியறது சில இது இருக்குது. நம்ம வாசிக்கிறீங்களாம்மா? 12வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து. எத்தியோப்பிய தேசத்து ஸ்திரியை மோசே விவாகம் பண்ணியிருந்தபடியினால் மீறிய ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பிய தேசத்து ஸ்திரீ நிமித்தம் அவனுக்கு விரோதமாய் பேசி. கண்டினியூ வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க. மோசையை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசினதில்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார். மோசையானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாய் இருந்தான். சடிதியிலே கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் மிரியாமையும் நோக்கி, நீங்கள் 3 பேரும் ஆசாரிப்பு கூடாரத்துக்கு புறப்பட்டு வாருங்கள் என்றார். 3 பேரும் போனார்கள். கர்த்தர் மேகத்தூணில் இறங்கி கூடார வாசலில் நின்று ஆரோனையும் மிரியாமையும் கூப்பிட்டார். அவர்கள் இருவரும் போனார்கள். அப்பொழுது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள். உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாயிருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோட பேசுவேன். என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல. என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன். நான் அவனுடன் மறைபொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயமில்லாமற் போனது என்ன என்றார். கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் மூண்டது. அவர் போய்விட்டார். மேகம் கூடாரத்தை விட்டு நீங்கி போயிற்று. மிரியாம் உறைந்த மலையின் வெண்மை போன்ற குஷ்டரோகியானாள். ஆரோன் மிரியாமை பார்த்தபோது அவள் குஷ்டரோகியாய் இருக்க கண்டான். அப்பொழுது ஆரோன் மோசையை நோக்கி, என் ஆண்டவனே, நாங்கள் புத்தீனமாய் செய்த இந்த பாவத்தை எங்கள் மேல் சுமத்தாதிரும். தன் தாயின் கற்பத்தில் பாதி மாம்சம் அழுகி செத்து விழுந்த பிள்ளை போல அவள் ஆகாதிருப்பாளாக என்றான். அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, என் தேவனே, அவளை குணமாக்கும் என்று கெஞ்சினான். கர்த்தர் மோசையை நோக்கி, அவன் தகப்பன் அவன் முகத்தில் காரி துப்பினதுண்டானால் அவள் 7 நாள் வெட்கப்பட வேண்டாமோ? அதுபோலவே அவள் 7 நாள் பாளையத்துக்கு புறம்பே விளக்கப்பட்டிருந்து பின்பு சேர்த்து கொள்ளப்பட கடவுள் என்றார். அப்படியே மிரியாம் 7 நாள் பாளையத்துக்கு புறம்பே விளக்கப்பட்டிருந்தார். மிரியாம் சேர்த்து கொள்ளப்படும் மட்டும் ஜனங்கள் பிரயாணம் பண்ணாதிருந்தார்கள். பின்பு ஜனங்கள் ஆஸ்தரோத்திலிருந்து புறப்பட்டு பாரான் வண்ணந்திரத்திலே பாளையம் இறங்கினார்கள். இந்த அதிகாரத்தை பார்க்கும்போது நம்ம இங்கே நிறைய தேவனுடைய குணத்தை பற்றி அறிஞ்சிக்க முடியும். இங்கே இது ஒரு குடும்ப பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, 4 செவத்துக்குள்ளே இருக்குதுன்ற மாதிரி மோசே இந்த பெரிய பரிவாரத்துக்கே ஒரு தலைவனாக இருந்தாலும் இது அவர் வீட்டுக்குள்ளே அவருக்கு இது ஒரு முள்ளாக இருந்த பிரச்சனை. என்ன பிரச்சனைனா, இது வெளியே இருந்து வரல, அவரோட ஓன் அக்காவும் அண்ணனும் பேசுகிறாங்க. அந்த வார்த்தைகள்லாம் அவ்வளோ ஷார்ப்பாக குத்துற மாதிரி பேசுகிறாங்க. ஆமாம், ஓன்கிட்ட மட்டும்தான், ஓ மூலமாக தான் பேசுனாங்களா, எங்கள் மூலமாக பேசலையா அப்படின்றாங்க. அவங்க சொல்கிறதுல உண்மை இருந்துச்சா? உண்மை இருந்துச்சு. ஆண்டவர் மிரியாமையும் யூஸ் பண்ணாங்க, ஆரோனையும் யூஸ் பண்ணாங்க. அவங்க சொல்கிறதுல உண்மை இருந்துச்சு. ஆனால் இங்கே ஆண்டவர் கேட்குறாங்க, மோசேக்கு எதிராக பேச உங்களுக்கு எப்படி பயம் இல்லாமல் போச்சு அப்படின்னா, அங்கே என்னென்னா மரியாதை இல்லாமல் இருந்துச்சு. மோசேவை பயம் இல்லை, ஒரு மரியாதை இல்லை. மோசே நமக்கு தலைவனாக இருக்கன்னா, என்ன இவன் இப்போ நம்ம தம்பி
இவன் என்ன பெரியவன் அப்படின்ற மாதிரி அசால்ட்டாக அவரோட கல்யாணத்தை வச்சு எல்லாத்தையும் வச்சு அவரை வந்து குறை பேசுகிறாங்க வீட்டுக்குள்ளே. அப்புறம் இது வந்து சண்டை சச்சரவு தான். அப்போ இதில் இன்னொன்று என்ன போட்டிருக்காங்கன்னா, மோசே ரொம்ப சாந்த குணம்னு போட்டிருக்காங்க. இது வந்து இப்போ சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள் அவர் பூமியை சுதந்திரிப்பார்கள்னு போட்டிருக்கு. இந்த எண்ணாகமத்தில் பார்க்கும்போது இந்த சாந்த குணமாக இருக்கிற மோசே பதிலுக்கு கேள்வி கேட்டாரா? பதிலுக்கு பேசின மாதிரி ஒன்று, ஆமாம் நான் தானே பேலஸில் வளர்கிறதுக்கு என்னைய தானே காட் சூஸ் பண்ணாங்க அப்படின்னு ஏதாவது பதிலுக்கு சொன்னாரா? ஒன்றுமே பேசலை. அப்போ கடவுள் வந்து சாந்த குணமுள்ளவங்களுக்கு கடவுளே வந்து அங்கே இடைப்பட்டு அங்கே ஒரு நியாயத்தை வழங்குறாங்க. மோசேவை அவங்க வந்து டிஃபெண்ட் பண்ணி பேசுகிறாங்க. சரி, இப்போ இங்கே வந்து காடு வந்து லீடு பண்ணதில் என்ன என்ன பார்க்குறோன்னா, ஆண்டவர் தான் உடனே வந்து இவங்கள நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்றாங்க. நீங்கள் 3 பேரும் வாங்கன்னு. அப்போ 3 பேரும் வந்த உடனே 3 பேரும் கீழ்ப்படிஞ்சு போகிறாங்க. 2 பேரை மட்டும் வாங்கன்னு கூப்பிட்றாங்க. அப்போ கடவுள் வந்து இந்த 2 பேரை கூப்பிட்ட உடனே காடு வந்து 2 பேருக்கும் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறாங்க, நியாய தீர்ப்பு வழங்குறாங்க. ஆனால் இந்த நியாய தீர்ப்பு 2 பேருக்கும் சரியாக இருந்துச்சா? ஒரு தப்பு 2 பேர் பண்ணுறாங்கன்னா 2 பேருக்கும் ஒரே மாதிரி தானே பனிஷ்மெண்ட் கிடைக்கணும். ஆரோனுக்கு ஒன்றும் இல்லைல்ல. அப்போ இங்கே வந்து ஒரு ஓர வஞ்ச மாதிரி இருக்குது. ஆரோனுக்கு ஒன்றுமே இல்லை, மிரியாமுக்கு குஷ்டரோகம் வந்துருச்சு. அப்போ இது வந்து சரியா அப்படின்னு நம்ம பார்த்தா இது நியாயமா? நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நியாயமானா சரி வர எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிடைச்சா நியாயம், இல்லைன்னா இது அநியாயம், இது ஓர வஞ்சம், இது வந்து நம்மளே சொல்லுவோம். அப்போ இங்கே வந்து ஆண்டவர் வந்து நீதியுள்ள நியாயாதிபதி. அப்போ நீதியுள்ள நியாயாதிபதி ஆரோனுக்கு ஒன்றுமே செய்யலை, மிரியாமுக்கு மட்டும் பனிஷ்மெண்ட் வந்துச்சு. அப்போ வந்து இந்த நீதி இதில் வந்து நீதி அப்போ வந்து இருக்கணும். அப்போ இதில் என்ன நீதி இருக்குது? நம்மளால் நீதியை பார்க்க முடியுதா? அந்த வாய் பேசினவங்களுக்கு மட்டும் தண்டனையா? ஆரோன்னு தான் கேட்குறாரு, 2 பேரும் தான் அப்படின்னு வருது. ஏன்னா 2ஆவது வருஷத்தில் அவங்க 2 பேரும் தான் பேசுகிற மாதிரி வருது, நாங்கள் எங்களை உபயோகப்படுத்தலையான்னு. அப்போ இங்கே என்ன பார்க்குறோன்னா, கடவுளோட அதாவது கடவுளுக்கு மோசேவை பிடிக்கும், ஆனால் மோசேக்கு எதிராக வார்த்தைகள் பேசுகிற அந்த ஆரோன் மிரியாமையும் பிடிக்கும். அப்போ கடவுள் எந்த சிக்ஷை செஞ்சாலும் அவங்கள வந்து திரும்ப மீட்டு கொள்றதுக்கு தகுந்த சிக்ஷையை தான் கொடுக்குறாங்க. அப்போ இங்கே என்ன தகுந்த சிக்ஷைனா, இப்போ 2 பேருக்கும் சமமாக குஷ்டரோகம் வந்திருக்கணும் அப்படின்னா, ஆரோனுக்கு குஷ்டரோகம் வந்தால் ஆரோனுக்கு வந்து என்னாகும்? அவர் அடுத்து வந்து ஆசாரியனாக வேலை செய்யவே முடியாது, அவ்வளோதான். அவருக்கு வந்து இது வந்து நிரந்தர பனிஷ்மெண்ட் ஆயிரும். அதே இது மிரியாமுக்கு குஷ்டரோகம் வந்தால் மிரியாமுக்கு வந்து திரும்ப குஷ்டரோகம் சரியானாலும் அவங்க வந்து சாதாரணமாக அவங்க சொசைட்டியில் இருக்கலாம். ஆனால் ஆரோனுக்கு ஒன்ஸ் குஷ்டரோகம் வந்தால் அவர் வந்து லைஃப் லாங் வந்து அவர் ப்ரீஸ்டே கிடையாது. ஏன்னா ஆரோன் வந்து கிறிஸ்துவை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறாரு. கிறிஸ்து பாவமே செய்யாதவங்க, குஷ்டரோகம் வந்து பாவம் மாதிரி, பாவத்துக்கு ஒப்பிட்டு அவர் வந்து பாவம் அது வந்து அந்த கம்பேரிசனே வராது. கிறிஸ்து வந்து நமக்கு பாவமே செய்யாத ஒரு நமக்காக பரிந்து பேசுகிற ஆசாரியன். அப்போ வந்து இங்கே வந்து ஆரோனுக்கு வரலை குஷ்டரோகம். ஆனால் ஆரோன் எந்த ஒரு பனிஷ்மெண்ட்டுமே நீ செஞ்ச, அதனால் உன்னை போட்டு அடிக்கிறேன்னு இல்லை, நீ செஞ்ச, ஆனால் அந்த பனிஷ்மெண்ட்டை நான் வாங்கிக்கிறேன், ஆனால் உனக்கு அந்த உணர்வு வந்துச்சா தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ற அந்த உணர்வை கொண்டு வர்றது தான் பனிஷ்மெண்ட், டிசிப்ளின். அடுத்து வந்து அவங்களுக்கு அதை செய்யணும்னு அந்த ஆசை இருக்கக்கூடாது. அப்போ இங்கே பார்த்தா ஆரோன் உடனே வந்து பரிந்து பேசுகிற வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. ஐயோ மோசே ஜோமன்னு இந்த பாவம் அவன் மேலே வேணாம், உடனே அவர் பரிந்து பேசுகிறாரு. அவர் மனசில் அந்த கன்வர்ஷன் இல்லைன்னா அவர் பேச மாட்டார். மிரியாமை பற்றி பார்க்கும்போது மோசே மனசில் நினச்சிருக்கான்,
நல்லது 2 பேருக்கும் நல்லா கிடைக்கட்டும். நீ என்னென்ன பேசுனாங்க வாய் வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி மோசே வந்து சந்தோஷப்பட்ட மாதிரி இங்கே வாசிக்கல. மோசேயும் உடனே போய் 13வது வசனத்தில் வாசிக்கிறோம், ஐயோ கடவுளே அவளை குணப்படுத்துங்க ஆண்டவரேன்னு அவரு மன்றாடுறாரு. அப்போ இங்கே 2 பேரோட மனசுலையும் மிரியாம் மேலே கோவம் அன்பு தான் இருக்குது. கடவுளுக்கும் மனசில் அன்பு இருக்குது. அப்போ கடவுள் மிரியாமும் ஆரோனும் இந்த கேட்குற கேள்விக்கு அவங்க பதில் சொல்கிறாங்க, ஒரு தகப்பன். அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க, பாவம் செஞ்ச மிரியாமுக்கு நான் தகப்பன். தகப்பன் இப்படி செஞ்சால் 7 நாளைக்கு அவள் வெட்கப்பட்டு இருக்க மாட்டாளா? அந்த மாதிரி இருந்துட்டு வரட்டும். சரி, கடவுள் மன்னிச்சிட்டாங்க. 2 பேரும் தப்புக்கு சாரி கேட்டாங்க. அப்போ ஏன் 7 நாள்? 7 நாள் எதுக்கு தாமதிக்கணும் அப்படின்னு பார்த்தா என்ன வாசிக்கிறோம், இந்த குடும்ப பிரச்சனை மோசே குடும்பத்தில் மட்டும் நடக்கலை. இது வந்து ஒரு தலைவனோட குடும்பத்தில் நடக்கிறது. ஆண்டவர் எல்லா கேம்பில் இருக்கவங்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக வச்சாங்க. 7 நாள் பிரயாணம் பண்ணலைன்றப்ப ஏன் போகலன்னு மெசேஜ் அப்படியே பரவி இருக்கும் செய்தி. அப்போ ஏன் போல, ஐயோ உனக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா, மிரியாம் வந்து இப்படி இருக்கு. அப்போ மிரியாம் வந்து எல்லாருக்கு மேலே நல்ல இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தது. எப்படின்னா அவங்க செங்கடல் பிளந்த போயும் மிரியாம் தான் அந்த பாட்டில் லீடு பண்ணுறாங்கன்னு வாசிக்கிறோம். அப்போ மிரியாம் வந்து இந்த மாதிரி பேசுகிறது ஆரோன்ட்ட மட்டுமா பேசியிருப்பாங்க, வேறவங்கள்ட்டையும் அந்த சென்டிமெண்ட்டை வந்து அவங்க ஷேர் பண்ணியிருப்பாங்க. அப்போ மோசே இப்படியாக்கும் அப்படியாக்கணும். அப்போ இப்படி பரவுனது எல்லாருக்கும் அதுக்கு கேட்டிருக்கோம். இப்போ கடவுள் வந்து மிரியாம் வந்து சிக்ஷை செய்து 7 நாள் குஷ்டரோகம் வர்றதும் எல்லாருக்கும் பரவி இது அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பாடமாக இருந்திருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி பேசக்கூடாது. ஏன்னா நம்ம என்னாகமோ 14வது அதிகாரத்தில் இதை 12வது அதிகாரத்தில் இதை வாசிக்கிறோம். ஆனால் அடுத்தடுத்து வாசிக்கும் போது மோசேவுக்கு அவரோட கசின்ஸ்லேருந்து பிரச்சனை, ஜனக்கூட்டத்திலேருந்தும் எல்லாருமே மோசேவை வந்து குறை சொன்னாங்க. ஆனால் மோசே வந்து அவரையே அவர் காப்பாற்ற நினைக்கல. அவரை வந்து கடவுளே வந்து காப்பாற்றினாங்க. இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க. இவ்வளோ நாளும் மோசையோட வாழ்க்கை எப்படி கசப்பாக இருந்துச்சோ நமக்கு தெரியல. எவ்வளோ நாளும் மோசையும் மிரியாமும் இப்படி பேசிக்கிட்டே இருந்தாங்களோ நமக்கு தெரியல. ஆனால் கடவுள் வந்து அவங்க ஒரு நாள் அன்னைக்கு வந்து அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் மிரியாமும் ஆரோனும் மாறி மாறி பேசியிருப்பாங்களா? கண்டிப்பாக இல்லை. அவங்க வந்து பேசியிருக்க மாட்டாங்க. அவங்கள்ட்டேருந்து நிறையா பேரும் பாடங்களை படிச்சிருக்கிறதுக்கு இது வாய்ப்பு உண்டு. நம்ம வந்து குடும்பத்தில் யாருக்குமே கேட்காம இருந்தாலும் நம்ம ஒருத்தர் இப்படி வந்து பேச முடியாது. நம்ம தேவனுக்கு முன்பாக நடுக்கத்தோடு தான் ஆண்டவர் நம்ம பேசுகிறத கேட்குறாரு அப்படின்ற அந்த எண்ணத்தோடு தான் நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் நம்ம பேசணும். அப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது சரி வர ஒருத்தவங்களுக்கு சமமாக செய்கிறது தான் நியாயமானதுன்றது இல்லை. இப்போ எப்படி வந்து தட்டில் சாப்பாடு போட்டாவே பெரியவங்களுக்கு நிறையா சாப்பாடு போகும், சின்ன பிள்ளைக்கு அந்த அளவுக்கு தான் சாப்பாடு போடுவோம். அதுக்காக நம்ம வந்து வஞ்சம் பார்க்குறோம், அவங்களுக்கு நிறையா கொடுக்கும் இவங்களுக்கு கம்மியான்னு கிடையாது. நீதியானது அளவில் வேறுபட்டு ஒருத்தவங்களுக்கு கொடுக்கப்படுறது அது ஒரு நீதி தான். எல்லா நேரத்துலையும் அது வராது, எல்லா இதுலேயும். ஆனால் அளவை வந்து பிரித்து கொடுக்குறதும் நீதி. கடவுள் வந்து தாளந்து கொடுக்கும்போது ஒருத்தவனுக்கு 1, ஒருத்தவனுக்கு 2, ஒருத்தவனுக்கு 5, அதுவும் நீதியான செயல் தான். ஆண்டவருக்கு தெரியும் யார் யாருக்கு எவ்வளோ வந்து தேவை அப்படின்றது தெரியும். இப்போ செருப்பு வாங்க போனால் நம்ம செருப்போட அளவு ஒவ்வொருத்தவங்க காலுக்கும் வெவ்வேறு இதாக இருக்கும். பெரிய செருப்பாக இருக்கும், குட்டி செருப்பாக இருக்கும். ஆனால் அது அவங்கவுங்க காலுக்கு அது தேவையானது. அப்படி கொடுக்கறது தான் நீதியான செயலும். அதே போல் நம்ம இங்கே ஆண்டவரோட குணத்தை பற்றி என்ன தெரிகிறோன்னா, கடவுள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு இதாக கொடுக்குறாங்க. அப்போ கடவுள் வந்து அவங்கள பிடிக்குது இவங்கள பிடிக்கல அப்படி கிடையாது. கடவுள் வந்து நீதியுள்ள நியாயாதிபதி. அவங்க நீதியாக ஒவ்வொன்றுக்கும் தேவையான அளவு கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம முக்கியமாக நமக்கு தெரிகிற பாடம், நமக்கு வந்து திருப்தி வேணும். இப்போ ஆரோனும் மிரியாமும் சந்தோஷமாக அவங்களுக்கு கொடுத்த பங்கில் சந்தோஷமாக இருந்திருந்தாங்கன்னா இந்த இது வந்திருக்காது. கண்டிப்பாக மிரியாம் அந்த 7 நாளும் தனிமையாக இருக்கும்போது யோசிச்சுருப்பாங்க, என்றைக்கு அவங்களுக்கு குஷ்டரோகம் போச்சுன்னு எனக்கு தெரியல. 7வது நாள் தான் சரியானாங்களா, முதல் நாள்லே சரியாயிட்டாங்களா தெரியல. இல்லை அந்த முதல் நாள் சரியாகி 7 நாள் சுத்திகரிப்புக்காக வெளியே இருந்தாங்களான்னு தெரியல.
அப்போ அவங்க அங்கே இருக்கும்போது கண்டிப்பாக யோசிச்சிருப்பாங்க, என்னென்ன பேசியிருக்கேன், அப்போ இனிமேல் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு. ஸோ கடவுள் வந்து இந்த பனிஷ்மெண்ட் கொடுக்குறதுல கூட வெவ்வேறதாக கொடுத்தாங்க. ஆனால் அது வந்து அவங்களோட நீதியையும் அவங்க அன்பையும் வெளிப்படுத்துறது. நிஜமாவே ஒவ்வொருத்தருக்கு தகுந்த மாதிரி நீதி வழங்கணுன்றது ஒரு பெரிய வேலை தான். ஆனால் கடவுள் வந்து கண்ணும் கருத்துமா கவனமாக ஒவ்வொருத்தருக்கும் தேவையில்லாமல் ஒருத்தவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெயினோ அலோவ் பண்ணாமல் அவங்களுக்கு அது உணர்வு கொண்டு வர்ற வரைக்கும் மட்டும்தான் கடவுள் வந்து ஒவ்வொருத்தரையும் தனிப்பட்டு விசாரித்து அவங்க வந்து கவனிக்கிறாங்க. வேறவங்களுக்கு இப்படி நடக்கிறனால எனக்கு இல்லையே அப்படின்னு நம்ம அந்த பொறாமை எண்ணமோ இல்லாதபடி நமக்கு திருப்தியாக இருக்கும்போது நிஜமாவே நம்ம ஆண்டவரை கனப்படுத்துகிறோம். இன்னொன்று என்ன இதில் வாசிக்கிறோன்னா, அப்படி பேசும்போது ஆண்டவர் கேட்குறாங்க. அப்போ நம்ம இன்றைக்கி பேசுகிறது, நம்ம வேறு நாளில் நம்ம ஃபோனில் பேசுகிறது, எங்கே யார் கூட பேசினாலும் ஆண்டவர் அதை கவனிக்கிறாங்க. ஒரு கவனிக்கணும்னா அப்போ என்ன காமிக்குது, ஆண்டவருக்கு நம்மளோட வார்த்தைகள் வந்து முக்கியமாக இருக்குது. ஆண்டவரோட வார்த்தை தான் வந்து ஆக்சுவலி வல்லமையானது. அவர் சொல்லாமல் அவர் கட்டளையிட நிற்கும். அவர் வாயினால் எல்லாத்தையும் உண்டாக்குனார், எல்லாத்தையும் செஞ்சாங்க. ஆனால் அதே ஆண்டவர் தன்னோட சாயலில் படைத்த இந்த மனுஷனோட வார்த்தையும் கவனிக்கிறாங்க. நம்ம வந்து இப்போ சரியாக பேசுகிறோமா, ஒருத்தவங்கள வாயில் புண்படுத்துகிறோமா, மனசுலேருந்து வர்றது தான் வார்த்தையை வெளிப்படுத்துது. நம்ம உள் மனசுக்குள்ளே நம்ம திருப்தியாக இருக்கிறோமா, சந்தோஷமாக இருக்கோமா, வேறவங்களையும் வந்து கஷ்டப்படுத்தாமல் இருக்கோமா. நம்ம வாயினால் நிறைய வார்த்தையினால் ஒருத்தவங்களை என்கரேஜ் பண்ண முடியும், டிஸ்கரேஜ் பண்ண முடியும். அப்போ ஆண்டவர் அதையும் வந்து கவனிக்கிறாங்க. அப்போ கவனிக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம், அவ்வளோ அன்பாக இருக்காங்க, அவங்க வந்து விசாரிக்கிற தெய்வமாக இருக்கிறாங்க. அதே போல் இப்போ மோசையை போல் நினச்சா அவரே வந்து தன்னை வந்து நியாயப்படுத்தி கொள்ளலை. அவர் மோசையை வந்து சாந்தமாக அமைதியாகவே இதை வந்து பொறுத்துக்கிட்டே தான் இருந்தார். அப்போ கடவுள் வந்து பழிவாங்குதல் என்னுடைய இது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கேயே அந்த நியாயத்தை வழங்குறதும் ஆண்டவர் வந்து உள்ளே நுழையிறாங்க. ஸோ அப்போ கடவுளே வந்து நம்ம பரியாரியாக இருக்கிற கர்த்தர். ஸோ உங்களுக்கு வேறு எதுவும் தெரிஞ்சாமா இந்த அதிகாரத்தில் தேவனுடைய அன்பை பற்றி? மியூட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிறேன் எங்கள் பரலோகத்தில் வாசம் பண்ணும் பரிசுத்தமுள்ள ராஜாவே, உங்களை துதிக்கிறோம், போற்றுகிறோம் ராஜா. கடவுளே, நீங்கள் நீதியுள்ள நியாயாதிபதி சுவாமி. எங்கள் பாவத்துக்கு தக்கதாக எங்களை தண்டிக்காமல் எங்களை மட்டாக தண்டித்து ஆண்டவரே, பாவத்தோட அனைத்து தண்டனையும் ஏசப்பா எங்களுக்காக சிலுவையில் சுமந்ததுக்காக நன்றி ராஜா. இந்த உலகத்தில் எங்களுக்கு கான்சிக்வன்சஸாக எங்களுக்கு பாவத்துக்கு எங்களை உணர்த்துறதுக்கு ஆண்டவரே, நீங்கள் எவ்வளோ மென்மையாகவும் எங்களை எவ்வளோ கண்காணித்து எங்களை வந்து கவனிக்கிறீங்க, விசாரிக்கிறீங்க, அதற்காக நன்றி ராஜா. இங்கேயும் ஒரு 3 பேர் எங்கேயோ பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு இல்லாதபடி நீங்கள் 3 பேரையும் கூப்பிட்டு அவங்கள்ட்ட விசாரித்து நீதியின் நியாயத்தையும் வழங்குனீங்க. அதுலேயும் உங்களோட அன்பை நாங்கள் பார்க்க முடியுது சுவாமி. மிரியாம் அவ்வளோ வார்த்தைகள், கடுமையான குத்துற மாதிரி வார்த்தைகள் பேசினாலும் அந்த மிரியாமை நான் தகப்பன்னு நீங்கள் சொல்ல உங்களுக்கு வாய் வருது சுவாமி. நாங்கள் அதுக்கு அருகதே இல்லை ராஜா. ஆனால் நீங்கள் இன்னும் தகப்பனாக இருக்கிறீங்க. நீ தப்பாக பேசின, இனிமேல் நீ என் பிள்ளையே கிடையாது போ அப்படின்னு இல்லாதபடி நீர் சேர்த்து கொண்டு தகப்பன்னு சொல்கிறீங்க ராஜா. அதே போல் ஆரோனுக்கு என்ன ஆகும்னு ஆரோனு மேலேயும் இரக்கமாக இருந்து அவருக்கும் வந்து பனிஷ்மெண்ட்டு லெப்ரஸியாக இல்லாமையே அவருக்கும் உணர்வு கொண்டு வந்தீங்க கடவுளை. இங்கே மோசையோட அன்பையும் பார்க்குறோம். அவ்வளோ வார்த்தைகளில் மோசையை கஷ்டப்படுத்தினவங்களுக்காக மோசே பிரச்சனை வந்தோடனே அவர் முதல்ல உங்கள்கிட்ட மன்றாடி ஜெபிக்கிறாரு தான் அக்காவுக்காக. ஆண்டவரே, நீங்கள் எல்லா உறவுலையும் அன்பை ரெஸ்டோர் பண்ண நீங்கள் பார்க்குறீங்க சுவாமி. உங்களுடைய அன்புக்காக நன்றி ராஜா. எங்கள் இருதயத்தில் உங்களுடைய அன்பை ஊற்றுங்க சுவாமி. நாங்கள் எல்லா காரியங்களையும் திருப்தியாகவும் உங்களுக்கு எப்பொழுதும் நன்றி சொல்கிற பிள்ளைகளாகவும் நாங்கள் இருக்க நீர் கிருபை செய்யுங்க. இப்பொழுதும் தேவரீர் இந்த சத்திய வசனம் நாங்கள் எங்களோட ஹெட் நாலேஜில் சும்மா எங்களுக்கு அது தெரியும் அதை பற்றின்னு இல்லாதபடி ஆண்டவரே, இது எங்கள் செய்கைகளில் எங்களோட எல்லா வார்த்தைகள்லையும் நாங்கள் இதை நினைத்து தேவனே நாங்கள் அதன் போல் நடக்க நீர் கிருபை செய்யுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.